உளுந்தங்களிங்க வந்து மாவு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பரபரதாக இருக்கணும். ரொம்பவே ஃபைனாக மையாக அரைச்சிக்கக்கூடாது. இப்போது பனங்கருப்பட்டியை நல்லா நான் வந்து இடிச்சிக்க போகிறேன். ரொம்ப ஃபைனாக இடிக்க வேண்டாம், சும்மா பெரிய பெரிய பீஸாக அரைச்சிக்கலாம். இது என்ன பண்ண போகிறோன்னா, நான் தண்ணியில் போட்டு காய்ச்சிக்க போகிறேன். அதனால் அதை கிளறும் போது லெஃப்ட் ஹேண்டால் எடுத்து அந்த மாவை ஸ்ப்ரெட் பண்ணி விடுறேன். அப்படி அவ்வளோதாங்க உளுந்தங்களி ரெசிபி. ரொம்ப ரொம்ப ஈஸி. பல்காக மாவு திரிச்சு வச்சுக்கிட்டோன்னா நம்ம ரொம்ப சத்து உள்ள உளுந்தங்களி கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். முதுகு வலியாக இருக்கட்டும், எலும்பு சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைக்கும் ரிலீஃப் ஆகுறதுக்கு இந்த உளுந்தங்களி வந்து முக்கிய பங்கு வகிக்கிறது. நீங்கள் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ரைட் சைடில் உள்ள பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிவிட்டு ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் ஃபர்தராக வீடியோஸ் அப்லோட் பண்ணும்போது உங்களுக்கு இமீடியட் நோட்டிஃபை ஆகும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உளுந்தங்களி பண்ணுறதுக்கு கருப்பு உளுந்து தான் யூஸ் பண்ணணும், வெள்ளை உளுந்து யூஸ் பண்ணக்கூடாது. கருப்பு தொளி உளுந்தில் அரை உளுந்தாக இருக்கட்டும், முழு உளுந்தாக இருக்கட்டும், இதில் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா 1 கப் கருப்பு உளுந்துன்னா அதே 1 கப்புக்கு வந்து பச்சரிசி எடுத்துக்கணும். நான் 100 கிராம் கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன், 100 கிராம் பச்சரிசி எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான இனிப்புன்னு பார்த்தீங்கன்னா கருப்பட்டி யூஸ் பண்ணுறேன். கருப்பட்டி உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இனிப்பு சுவைக்கு தகுந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நல்லெண்ணெய் தான் ஊற்றணும், நெய் எதுவும் சேர்த்துக்கக்கூடாது. இந்த 4 பொருள் தான் நம்ம உளுந்தங்களி பண்ணுறதுக்கான தேவையான பொருட்கள். இப்போ இதை மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இந்த அரிசியும் இந்த உளுந்தையும் தனித்தனியாக நான் கழுவிட்டு ஒரு 2-3 டைம் நல்லா அலசிட்டு அதை வெயில நல்லா காய வச்சுக்கணும். அவ்வளோதாங்க. இதை வறுத்துக்க கூடாது. வறுத்தானா அதோடைய சத்து வந்து வறுபடுறதுல குறையதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால தான் நான் வெயிலில் காய வைக்கிறேன். இதை பாரம்பரிய முறையில் பண்ணணும்னா அது வெயிலில் காய வச்சு பண்ணுறது தான் கரெக்டான மெத்தடு. உளுந்தங்களிங்க வந்து மாவு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பரபரதாக இருக்கணும். ரொம்பவே ஃபைனாக மையாக அரைச்சிக்கக்கூடாது. இப்போ நிறைய நீங்கள் செய்கிறீங்கன்னா அதை மிஷினில் கொடுத்து இந்த மாதிரி களி பண்ணணும், பரபரன்னு அரைச்சிதாங்கன்னு சொல்லி கேட்கணும். இப்போ எனக்கு எக்ஸ்ட்ரா நான் வந்து அரிசியும் உளுந்தும் எடுத்துக்கிறேன். நான் ஃபஸ்ட்டு சொன்ன ரேஷியோ பார்த்தீங்கன்னா 100 கிராம் கருப்பு உளுந்து, 100 கிராம் பச்சரிசி. இப்போ எனக்கு மாவு எக்ஸ்ட்ரா தேவைப்படுது. அதாவது நான் கருப்பட்டி அதிகமாக எடுத்திருக்கேன், அதோட இனிப்புக்கு தகுந்த மாதிரி இன்னும் மாவோட ரேஷியோவை நான் கொஞ்சம் கூட்டிக்கிட்டேன். மறுபடியும் நான் 100 கிராம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துருக்கேன். 100 கிராம் கருப்பு உளுந்து, 100 கிராம் பச்சரிசி. டோட்டலாக மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா 200 கிராம் கருப்பு உளுந்து, 200 கிராம் பச்சரிசி. இப்போ நான் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிற கருப்பு உளுந்தையும் பச்சரிசியும் அதே மாதிரி மறுபடியும் மிக்ஸி ஜாரில் போட்டு பரப்பரன்னு அரைச்சி எடுத்துக்க போகிறேன். அதாவது இதை நம்ம சல்லடையில் போட்டு இந்த மாவை நம்ம ஃபைனாக வந்து அரைச்சி எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாவை தான் அப்படியே நம்ம அரிக்காமல் நம்ம களிக்கு யூஸ் பண்ண போகிறேன். அதாவது மையாக நீங்கள் ஃபைனாக வந்து மாவை சல்லடையில் சலிச்சிக்கிட்டிங்கன்னா நீங்கள் அந்த ஃபைன் பவுடரை களி பண்ணும்போது வாயில் கோந்து மாதிரி ஒட்டும். அது கரெக்டான கன்சிஸ்டன்சி கிடையாது. அதனால தான் இந்த மாதிரி பரப்பரன்னு களி மாவு அரைச்சிக்கிறோம். இப்போது பனங்கருப்பட்டியை நல்லா நான் வந்து இடிச்சிக்க போகிறேன். ரொம்ப ஃபைனாக இடிக்க வேண்டாம், சும்மா பெரிய பெரிய பீஸாக அரைச்சிக்கலாம். இது என்ன பண்ண போகிறோன்னா, நான் தண்ணியில் போட்டு காய்ச்சிக்க போகிறேன். அதனால தான் முழுசாக போட்டால் கரையிறதுக்கு டைம் ஆகும். அதனால் நான் சின்ன சின்னதாக கொஞ்சம் தகுந்த பீஸ் மாதிரி நான் வந்து உடச்சிக்கிறேன். களி பண்ணுறதுக்கு ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்திருக்கேன். அந்த பாத்திரத்தில் நம்ம உடச்சி கருப்பட்டியெல்லாம் சேர்த்துட்டு அதில் 1 செம்பு அளவுக்கு தண்ணி சேர்த்து ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். அதாவது தண்ணி நீங்கள் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. அதிகமாக ஆயிடுச்சுன்னா அப்புறம் களி வந்து கூழ் மாதிரி ஆயிரும். அதனால் தண்ணி கம்மியாக சேர்த்துக்கிட்டால் நம்ம களி பண்ண சொல்ல நமக்கு தண்ணி எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டுச்சுன்னா சைடில் இன்னொன்று அடுப்பில் நம்ம சுடுதண்ணி வச்சுக்கலாம். தேவைப்படும் போது அந்த தண்ணியை கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு நம்ம களி பண்ணிக்கலாம். இப்போ இந்த கருப்பட்டியெல்லாம் கரைஞ்ச பிறகு தான் நம்ம மாவு சேர்த்துக்கணும். கருப்பட்டி கரைஞ்ச பிறகு தூசி இருக்கும் கண்டிப்பாக கருப்பட்டியில். அந்த தூசியை வந்து நீங்கள் ஃபில்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதே பாத்திரத்தில் நீங்கள் சேர்த்துட்டு நீங்கள் களி பண்ணிக்கலாம். நான் வாங்கின கருப்பட்டியில் எந்த விதமான தூசி இல்லாததுனால நான் ஃபில்டர் பண்ணிக்க போகிறதில்ல. ஏன்னா நான் கருப்பட்டி டைரெக்டாக போயிட்டு தயார் பண்ணுற இடத்துல போய் தான் நான் வாங்குகிறேன். அங்கே என்ன பண்ணுறாங்கன்னா பைனியை ஃபில்டர் பண்ணிவிட்டு தான் அவங்க கருப்பட்டியை தயார் பண்ணுறாங்க. அதனால் அதில் எந்த விதமான தூசியும் கிடையாது. அதனால் எந்த ரெசிபி பண்ணாலும் அந்த கருப்பட்டியை டைரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கருப்பட்டி தண்ணி நல்லா கொதிச்சுட்டு அது நல்லா கொதி வந்த பிறகு தான் நம்ம மாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கணும். அதாவது நான் என்ன பண்ணுறேன்னா ரைட் ஹேண்டில் நல்லா நான் கலக்கி விடுறேன். அதை கிளறும் போது லெஃப்ட் ஹேண்டால் எடுத்து அந்த மாவை ஸ்ப்ரெட் பண்ணி விடுறேன். அப்படியே நம்ம திப்பி திப்பியாக நிறைய அப்படி ஃபுல்லாக ஒரு கைப்பிடி எடுத்து அப்படியே போட்டுறக்கூடாது. அப்படி போட்டால் என்ன ஆகும்னா நமக்கு மாவு கட்டிப்படும். அப்படி ஸ்லோவாக மலை சாரல் மாதிரி அந்த மாவை அப்படி ஸ்ப்ரெட் பண்ணி விடணும்.
இந்த மாதிரி எல்லா மாவையும் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். ஃபைனலாக என்கிட்ட இருக்கிற மாவை ஃபுல்லாகவே நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், நான் சேர்த்துக்கிட்ட தண்ணிக்கும் மாவுக்கும் கரெக்டாக ஈக்குவலாக எனக்கு ஆயிடுச்சு. நான் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா பாருங்கள், நல்ல களி நல்ல திக்காக இருக்குது. இதுதான் அதோடைய கரெக்டான பக்குவம். இதுக்கு மேலே நம்ம மாவு அதிகமாக சேர்த்துக்க தேவையில்லை. ஒருவேளை உங்களுக்கு மாவு கிளறும் போது நல்லா டைட்டாக இருந்துச்சுன்னா நான் சொன்ன மாதிரி சுடுதண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு அந்த களி பக்குவத்துக்கு நீங்கள் கொண்டு வரலாம். மாவு போட்டதுமே நம்ம சுட சுட கருப்பட்டி தண்ணியிலேயே மாவு சீக்கிரமாக வெந்துடும். இந்த அளவுக்கு கிளறின பிறகு நம்ம நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதில் ஒரு 3 டீஸ்பூன் நான் சேர்த்துட்டு அதையும் மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். தீயை நல்லா குறைச்சி ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கைவிடாமல் கிளறி விடணும். இறக்கிறதுக்கு முன்னாடி 2 டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு ஸ்டவ் அணைச்சிட்டு நம்ம சாப்பிட வேண்டியது தான். அவ்வளோதாங்க உளுந்தங்களி ரெசிபி. ரொம்ப ரொம்ப ஈஸி. பல்காக மாவு திரிச்சு வச்சுக்கிட்டோன்னா நம்ம வாரத்துக்கு ஒரு டைமாவது செஞ்சு சாப்பிட்லாம். இந்த உளுந்தங்களி பாரபட்சம் இல்லாமல் யார் வேணால் சாப்பிட்லாம். சின்ன குழந்தைகளிருந்து பெரியவர் வரைக்கும் சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப சத்து உள்ள உளுந்தங்களி. கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். முதுகு வலியாக இருக்கட்டும், எலும்பு சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைக்கும் ரிலீஃப் ஆகுறதுக்கு இந்த உளுந்தங்களி முக்கிய பங்கு வகிக்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த உளுந்தங்களி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தேங்க்யூ.